ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். எஸ்பி ஹோம்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்கலான்னு அதாவது இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒர்க்கை கான்ட்ராக்ட் எடுத்தாலும் சரி, புல்டர் எடுத்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இன்ஜினியர் எடுத்தாலும் சரி, அதாவது ஒரு கஸ்டமர் ஒரு வீடை அவங்க கட்டும்போது ஒன்றே ஓனாக கட்டுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி அதை நீங்கள் அணுகிட்டு கொடுப்பாங்க. அவங்க புல்டராக இருக்கலாம், இல்லை ஒரு மேஸ்திரியாக இருக்கலாம், இல்லை ஒரு கான்ட்ராக்டர் இருக்கலாம். ஸோ அப்படி கொடுக்கும்போது ஏதோ ஒரு ரேட்டை பேசி இதை கொடுப்பாங்க. அதாவது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 1900 இல்லை 2000 ஏதோ ஒரு ரேட்டை பேசி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பேசி கொடுக்கும்போது அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் உள்ள அடங்காத வேலைகள், அதாவது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள் முக்கியமாக ஒரு 5 வேலை இருக்குது. அந்த 5 வேலைகள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அது ஏன் வராது, எதனால வராதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு அந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அந்த வேலைகள் வராமல் இருக்க காரணம் என்ன, அந்த ரேட்டு கொடுக்கும்போதே அந்த புல்டர் கமிட்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரா, இல்லை கமிட்மெண்ட் பண்ணாமல் கொடுக்குறாரா, அதுக்குண்டான ரீசன் என்னன்னு சொல்லி அதை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க. அதாவது எந்த ஒரு பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் அது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியல் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஒரு ஓனர் அவங்க ஓனாக கட்டினா A to Z அவங்களே அவங்க ஸ்கோப்பில் எல்லாமே பார்த்துருவாங்க. சப்போஸ் யாராவது ஒரு தேர்ட் பார்ட்டி புல்டரோ இல்லை கான்ட்ராக்டரோ இல்லை இன்ஜினியரோ அணுகிட்டு அவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கணக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு சொல்லி பேசி விடும்போது அது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி தான், இல்லை கமர்ஷியல் ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி தான். ஓகே, அவங்க ரேட்டு புல்டரும் அந்த ஓனர் ஏதோ ஒரு சம் ஆஃப் ரேட்டு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பேசி அக்ரிமெண்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது அதில் முக்கியமாக ஒரு 5 வேலை அடங்காது. அது என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வாட்டர் சம்பு. அந்த வாட்டர் சம்பு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வாட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்லேயே வரும். அந்த எர்த் ஒர்க் பண்ணி அந்த எர்த் லெவலில் வரக்கூடிய அந்த வாட்டர் சம்பு அது அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா 2 ரீசன். அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜி, அது ஒன்று. ரெண்டாவது அந்த வாட்டர் சம்போட குவான்டிட்டி. அது இந்த 2 ரீசனை பொறுத்து தான் அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத இருக்கக்கூடிய காரணம். சரி, அது என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாட்டர் சம்பு நம்ம கட்டும்போதே கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜியில் பார்த்தீங்கன்னா, ஒன்று அதை பிரிக் ஒர்க்கில் கட்டலாம், சாலிட் பிளாக்கில் கட்டலாம், இல்லை என்ன பண்ணலாம்னா நமக்கு ஆர்சிசி காங்கிரீட் டேங்கை கட்டிக்கலாம். ஸோ இதெல்லாம் பிரிக் ஒர்க்கில் கட்டுறா ஒரு ரேட்டாக போயிடும், சாலிட் பிளாக்கில் கட்டுறா ஒரு ரேட்டு வந்துடும், ஆர்சிசி காங்கிரீட்டாக கட்டும்போது அது ஒரு ரேட்டில் வந்துடும். சரி, இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்குள்ள டைல் ஒட்டுறோமா, இல்லை நார்மலாக வாட்டர் ப்ரூஃப் பண்ணி பிளாஸ்டிக் தான் பண்ணி விட போகிறோமா, அதுவும் ஒரு மெட்ராலஜி இருக்குது. ஸோ இவர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுக்கும்போது சப்போஸ் வாட்டர் டேங்க் இன்பில்ட் ஆகுதுன்னு சொல்லி அந்த ஓனரோ ஏதாவது சப்போஸ் திங்க் பண்ணியிருந்தாருன்னா, இவர் அப்படியே கட்டினா கூட என்ன பண்ணுவார், சப்போஸ் பிரிக் ஒர்க்கில் கட்டுறாருன்னு வச்சுக்கலாம், பிரிக் ஒர்க்கில் கட்டி நார்மலாக வாட்டர் ப்ரூஃப் பண்ணி விட்டுருவார். அப்போ ஓனர் கேட்பார், என்ன சார் நீங்கள் எனக்கு காங்கிரீட் தானே பண்ண நினச்சிட்டு இருந்தேன், அப்போ இதில் சாலிட் பிளாக்ல ஏன் பண்ணல, ஏன் காங்கிரீட்ல பண்ணலன்னு அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் ரேஸ் ஆகும். ஏன்னா இவர் பேசுகிற ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அந்த பில்டிங் மட்டும்தான் பேசுகிறாரு. அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் இப்படி பண்ணுவேன், அதோட ஃபினிஷிங் ஒர்க் இப்படி பண்ணுவேன், ஃபவுண்டேஷன் இப்படி போடுவேன், உட்டை போடுவேன், எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் இதை போடுவேன், பிளம்பிங் ஃபிட்டிங் இதை போடுவேன்னு சொல்லி எக்ஸட்ரா இதை மட்டும் தான் பேசி அவர் கொடுக்குறாரு. அதுக்குண்டான ரேட்டை தான் அவர் கோட் பண்ணுறாரு. ஸோ அந்த வாட்டர் சம்புக்கு உண்டான ரேட்டை கோட் பண்ணலை, அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி எப்படி இருக்குன்னு சொல்ல அதை மைண்ட் பண்ணலை, அதில் என்ன ஃபினிஷிங் வரும்னு சொல்லலை, அந்த வாட்டர் சம்பு என்ன கெப்பாசிட்டின்னு சொல்லி அதுக்குண்டான ஒர்க்கை அவர் கோட் பண்ணி அந்த ரேட்டில் ஆட் பண்ணல. அதனால அந்த வாட்டர் சம்பு எக்ஸ்ட்ரால தான் வரும். இன்னும் ஒன்று, அந்த வாட்டர் சம்போட குவான்டிட்டின்னு சொன்னேன்ல, அது என்ன குவான்டிட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளோர் சம்பை பொறுத்தவரை வாட்டர் சம்பு வருது இல்லை, அது சிலவங்க ஒரு 3000 லிட்டர் போகிற டீம் பண்ணுவாங்க. ஒரு சில கஸ்டமரை பொறுத்து எனக்கு ஒரு 5000 லிட்டர் வேணும் கேட்பாங்க. இன்னும் ஒரு சில கஸ்டமர் எனக்கு ஒரு 8000 லிட்டர் போகிறேன், இல்லை ஒரு 7000 லிட்டர் போகணுன்னு, இல்லை அதுக்கு மேலே பியாண்ட் த வேன்ஸ் எல்லாம் ஒரு சில கஸ்டமர் எனக்கு ஒரு 10000 லிட்டர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒரு லாரி தண்ணியை வாங்கி நான் விடும்போது அந்த தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது, ஒரு லாரி தண்ணி ஃபுல்லாகவே என்னோட சம்பளம் விட்டாகணும், அதுக்கு தகுந்த 10000 லிட்டர் கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி குவான்டிட்டி வேரியேஷன் 3000 ஆகுது, 4000 ஆகுது, 5000, 6000, 7000, 10,000 வரையும் போகுது. ஸோ 3000, 4000, 7000, 10,000 சொல்லி அந்த கான்ட்ராக்டருக்கும் தெரியாது, அந்த போல்டருக்கும் தெரியாது, சாரி அந்த ஓனருக்கும் தெரியாது. இந்த மாதிரி சிச்சுவேஷன் குவான்டிட்டி வேரி ஆகுது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு
கொண்டு வந்து அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து இது வந்து இன்க்ளூட் ஆகாது. ஸோ இது எப்படி ஆகுனா வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுத்த ரேட்டுக்கு வந்து அந்த பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணுவாங்க. வாட்டர் சம்பை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஓனர் அந்த பில்டர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு எனக்கு ஒரு 5000 லிட்டர் வேணும், இல்லை ஒரு 10,000 லிட்டர் வேணும், இதோட ஃபினிஷிங் வந்து என்ன பிரிக் ஒர்க்கில் பண்ணால் போதும், இல்லை வந்து சாலிட் பிளாக்கில் பண்ணால் போதும், இல்லை ஏன்னா காங்கிரீட் லெவல் டேங்க் வேணும், டேங்க் கட்டி உள்ள டைலெல்லாம் ஒட்டி பக்கா ஃபினிஷ் வேணும்னு சொல்லிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஓனரோட டேஸ்ட்டை வந்து அவர் சொல்லுவார், இதுக்குண்டான ரேட்டை வந்து அவர் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது வந்து அதுக்கு வந்து ஒரு ரேட்டை வந்து இந்த வாட்டர் சம்பு பண்ணுறதுக்கு வந்து ஃபினிஷிங் இவ்வளோ வரும்னு சொல்லி தனியாக வந்து ஒரு கோட்டு அரை இப்படி கொடுப்பாரு. இதனால தான் வந்து இந்த சம்பு வந்து அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத இருக்க மெயின் ரீசன். சரியா? ரெண்டாவது வேலை வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்கு. செப்டி டேங்கு இதே பாயிண்ட் தான். செப்டி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சில இடத்த பொறுத்த வரைக்கும் வந்து சாதா வந்து ஒரு குழி தோண்டிட்டு அதிலே வந்து என்ன பண்ணுவாங்க, கருங்கலை கட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா 4 சைடு வந்து அந்த தண்ணி வந்து உள்ளே வந்து அதுவே வந்து தண்ணி வந்து அந்த மண்ணிலே உறிஞ்சி போகிற மாதிரி வந்து அந்த கருங்கல்ல வந்து கேப்பு கொடுத்து வந்து அந்த மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. ஒரு சில இடத்துல உரம் இறக்குறாங்க. அது வந்து என்ன பண்ணால் நாளடைவில் அந்த ஸ்ட்ரெட்ஜ்மெண்ட் மேலே இருந்துட்டு அந்த தண்ணி வந்து கீழே இறங்கி போயிடும். இன்னும் ஒரு சில இடத்துல 4 சைடு வந்து செவர் மட்டு கட்டி ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டு அப்படியே விட்டுறாங்க. அது வந்து அந்த தண்ணி வந்து கீழே வந்து ஸ்ப்ரெட்டிங் ஆகி போகிற மாதிரி இருக்குது. கீழே ஃப்ளோரிங் போட்டுட்டு அதே வந்து தொட்டி 2 லாரி வச்சு எடுக்கிற மாதிரி மெத்தடாலஜி இருக்குது. இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த செப்டி டேங்க்ல வந்து ஒரு 3 பார்ட்டிஷனாக போடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லெட்ஜ் ஒரு பார்ட்டில் வரும், செகண்ட் பார்ட் ஆஃப் ஸ்லெட்ஜ் இன்னும் ஒரு பார்ட்டில் வரும், அடுத்து தண்ணி ஃபில்டர் ஆகி வந்து தேர்ட் பார்ட்டில் வந்து அந்த தண்ணி போகுது. ஸோ அது 2 என்ன பண்ணுறாங்க வந்து லாரி வந்தால் கூட அது 2 வந்து சக்கிங் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து செப்டி டேங்க்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து மெத்தடாலஜி வந்து ஸ்டைல் மாறுது. ஒன்று. ரெண்டாவது வந்து பயோசெப்டி டேங்க் போடலாம் 2. மூணாவது வந்து எஸ்டிபி போடலாம் 3. இன்னும் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சில சிட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து சேம்பர்லேருந்து கொண்டு டேரெக்டாக ரோட்டில் வந்து மெயின் சேம்பர்லேயே கனெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து செப்டி டேங்கை பொறுத்த வரைக்கும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி மாறுது. அது டெக்னாலஜி வந்து கன்ஸ்ட்ரக்ஷனோட மெத்தடாலஜி மாறுது. மெத்தடாலஜி டைப் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவான்டிட்டி வந்து வேரி ஆகும். சில ஒரு மினிமம் வந்து ஒரு 10,000 லிட்டர் வேணும். ஒரு சில இடத்துல பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு 7,000 கட்டுற இடத்துல கட்டுற மாதிரி இருக்குது, 8,000 லிட்டர் கட்டுற மாதிரி இருக்குது. மினிமம் 10,000 லிட்டர் கட்டி ஆகணும். அது வந்து இடத்த பொறுத்து டிபெண்ட் அப்பான் சைஸ் வைஸ் மாறுபடும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் நான் செப்டி டேங்க் பண்ணி தரலான்னு சொல்லி கொடுத்துட்டாருன்னா என்ன ஆகுனா வந்து இவர் வந்து செப்டி டேங்க் சப்போஸ் அப்படியே கொடுக்குற பட்சத்தில் அதுக்கு ரீசன் நான் சொல்லிடுறேன். செப்டி டேங்க் அப்படி கொடுத்துட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவார், 4 சைடு ஒரு தொட்டியை மட்டும் கட்டிட்டு வந்து கீழே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடுவார். இவர் அந்த மாதிரி மீனிங்கில் தானே தான் போட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வந்து ஓனர் வந்து கேட்கும்போது என்ன சார் வந்து பார்ட்டிஷன் வந்து 2 இடையில 2 பார்ட்டிஷன் சொல்லி தானே செட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல வர மாதிரி தண்ணி ரிட்டர்ன் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சார் என்னோட கோட்டு தான் அப்படி கொடுத்துருந்தேன், அப்படி வந்து அதில் வந்து ஒரு ஃபிக்ஷன் ஏற்படும். ஸோ அது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதனால வந்து அந்த ரேட்டில் வந்து இந்த செப்டி டேங்க் வராது. இதுவும் வந்து என்ன போனால் அந்த ஓனரும் பில்டரும் வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பயோ செப்டி டேங்க் வேணுமா இல்லை எஸ்டிபி வேணுமா இல்லை வந்து லாரியில் சக்கிங் பண்ணி எடுக்கிற மாதிரி சொல்லி டிஸ்கஸ் பண்ணி அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜி என்ன ஸ்டைலில் வேணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்போது இவர் ஒரு கோட்டை கொடுப்பாரு. அவர் வந்து அதுக்குள்ளே வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அக்ரி பண்ணுறதா வந்து அந்த செப்டி டேங்க். ஸோ அந்த செப்டி டேங்க் வந்து அதில் வர்றது வாய்ப்பு இல்லை, வராது. சரிங்களா? அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் எலிவேஷன். இந்த எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது நிறைய ஒரு சிலர் வந்து எங்கிட்டே கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா வந்து அதாவது நான் ஸ்கொயர் ஃபீட்டில் வேலையை கொடுத்துட்டேன் சார், வேலையை கொடுக்கும்போது வந்து எலிவேஷனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அது எலிவேஷன் எக்ஸ்ட்ரா தான் நம்ம கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ரைட். இந்த எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி இது ஒரு பார்ட்டு. சரியா? எலிவேஷனுக்கு வந்து உண்மையிலே வந்து பில்டரோ கான்ட்ராக்டரோ இல்லை இன்ஜினியரோ வந்து கஸ்டமர்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா தான் வாங்கணுமா, எக்ஸ்ட்ரா தான் வருமா இல்லை எக்ஸ்ட்ரா வாங்கணுமான்னு சொல்லி அது ஒரு பார்ட்டாக வரும். இது எதை பேஸ் அனலைஸ் பண்ணுறேன்னா வந்து நார்மலாக வந்து ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட், ஒரு 5000 சரி ஓகே 1000 ஸ்கொயர் ஃபீட்லேட்டு வருவோம். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு வீடை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடை கட்டும்போது வந்து அந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் எலிவேஷன், ஃப்ரண்ட் முகப்பு தோற்றத்தில் ஒரு நார்மல் குரு இல்லை நார்மல் ஒரு பேண்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆகிட்டு அதில் ஒரு பேண்டு கட்டு அதிலே ஒரு எலிவேட்டட் போர்ஷன் பண்ணிவிட்டு அதிலே குரு எல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் நார்மல் எலிவேஷன் கண்டிப்பாக இன்க்ளூட் ஆகும். சரியா? இது ஒன்று. அது நான் திரும்பவும் சொல்கிறேன், நார்மல் எலிவேஷனை மட்டும் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக இன்க்ளூட் ஆகும். சப்போஸ் வந்து இப்போ வந்து தேர்ட் பார்ட்டி ஆர்கிடெக்சர் கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம், 3D வியூவில் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுக்குன்னே டிராயிங்கே செலவு பண்ணி போட்டுட்டு இன்றைக்கெல்லாம் நிறைய டிசைன் வெள்ள லட்சக்கணக்கில் டிசைன் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்போது வந்து எக்ஸாம்பிள் 1-2 எலிவேஷன் நான் சொல்கிறேன். ஒரு ஃப்ரண்டில் வந்து பர்கோலா வர மாதிரியோ இல்லை ஒரு மெயின் ஸ்லாப் 2 ப்ரொஜெக்டாக ஒரு 3-4 அடி வந்து கேண்டீனில் ஒரு ஸ்லாப் போட்டுட்டு அதிலே வந்து ஒரு ஹேங்கிங் மாதிரி கொடுத்துட்டு ஏசிபி பேனல் கொடுக்குற மாதிரி, அப்புறம் வந்து திரும்ப வந்து வேறு என்ன சொல்கிறது ஒரு வெர்டிக்கல்
பரபோல கொடுக்க இந்த மாதிரி வந்து நிறைய டஃப் அண்ட் கிளாஸில் வந்து பண்ணுற மாதிரி இது மாதிரி வந்து கஸ்டமைஸ்டு எலிவேஷன் வரும்போது கண்டிப்பாக எலிவேஷனுக்கு ஆக்சுவல் காஸ்ட்டு எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த 1900 ரேட்டா 2000 ரேட்டா வாட் எவர் இட் இஸ் ஏதோ ஒரு ரேட்டு, அந்த ரேட்டில் வந்து அந்த எலிவேஷன் வந்து நார்மல் எலிவேஷன் மட்டும்தான் இன்க்ளூட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து அந்த பில்டிங்கை கட்டும்போது வந்து அவர் வந்து பிளிந்த் ஏரியாவுக்கு இவ்வளவுன்னு சொல்லி ஒரு ரேட் அரைவ் பண்ணியிருப்பார். அதாவது பிளிந்த் ஏரியா அவுட்ரு டு அவுட்ருன்னு சொல்லி அரைவ் பண்ணியிருப்பார். அந்த பில்டிங்குள்ளால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நீங்கள் அவுட்ருன்னு அரைவ் பண்ணியிருந்தால் கூட அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை அடி ஒரு 3/4 அடி ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன ப்ரொஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அது இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து பர்கோலா கொடுக்குறது, டஃப் அண்ட் கிளாஸ் கொடுக்குறது, ஏசிபி பேனல் கொடுக்குறது, அப்புறம் வந்து திரும்ப வந்து கேண்டிலிவர் ஸ்லாப்பர் வந்து கொடுத்து ப்ரொஜெக்டட் பண்ணிட்டு பெரிய ஸ்லோப்பிங் ரூஃப் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கஸ்டமைஸ்டு எலிவேஷன் டிபெண்ட் அப்பான் எலிவேஷன் வைஸ் எக்ஸ்ட்ரா காஸ்ட் கண்டிப்பாக வரும். அது எலிவேஷனை பொறுத்து. சரியா? இதுவும் வந்து நார்மல் எலிவேஷன் வந்து அதில் வரும், கஸ்டமைஸ்டு எலிவேஷன் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். கிளியரா? அடுத்த நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து காம்பவுண்ட் வால். காம்பவுண்ட் வாலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். பில்டிங் ரேட்டில் வந்து அந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய பில்டிங் ரேட்டில் அந்த காம்பவுண்ட் வால் வராது, அடிஷனலாக தான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா காம்பவுண்ட் வாலே கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜி நிறைய இருக்குது. நார்மலாக ஒரு 1.5 அடி 2 அடி பள்ளம் எடுத்துட்டு கீழே வந்து கருங்கல் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க வந்து அதிலே வந்து கட்டு வேலை ஒரு 6 அடி வரை ரேஸ் பண்ணி வந்து கட்டி பூசக்கூடிய மெத்தடாலஜி இருக்குது. கீழே வந்து எர்த் ஒர்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு பீமை போட்டுட்டு அந்த பீம்லேருந்து கட்டு வேலை ரைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டு பூசி எடுத்து விடலாம். அதுவும் ஒரு மெத்தடாலஜி இருக்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வேணும், கீழே பையிலெல்லாம் போட்டு கீழே ஒரு 1.5 அடி அகலத்துக்கு மேலே வந்து ஒரு 3/4 அடி வந்து ரெடியூஸ் பண்ணி கொண்டு போவோம். ஏன்னா வந்து கொஞ்சம் சாயில் ஃபில் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடாலஜியில் வரும். ஸோ அந்த காம்பவுண்ட் வால் அந்த வீட்டு உரிமையாளருக்கு அந்த லேண்டுக்கு சிச்சுவேஷன் எப்படி, அதில் ஃபில்லிங் வருதா இல்லை நார்மல் கிரவுண்ட் லெவல்லே ஃபில்லிங் வரலையா, அதை பொறுத்து என்ன பண்ணுறோம் அந்த காம்பவுண்டில் மெத்தடாலஜி ஸ்டைலும் மாறுபடும். அப்படி மெத்தடாலஜி வந்து மாறுபடும் போது வந்து அந்த ரேட்டு வந்து வேரி ஆகும். ஸோ அந்த சைட்டுக்கு ஏற்றாப்புல எந்த மாதிரி டைப் வந்து காம்பவுண்டு போடணும், அந்த சைட்டோட லெவல் என்ன, அந்த மண்ணோட தன்மை என்ன, அந்த சைட்டில் வந்து திரும்ப வந்து நம்ம மண்ணு ஃபில் பண்ண போகிறோமா இல்லை டவுனில் இருக்கா இல்லை மேலே இருக்கா அப்பில் இருக்கா, இதெல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும்போது வந்து அந்த காம்பவுண்ட் வாலையை வந்து நமக்கு எந்த மெத்தடாலஜியில் போடுறான்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ண முடியும். அதை பொறுத்து வந்து கண்டிப்பாக வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ ஸ்கொயர் ஃபீட்டில் வராது, எக்ஸ்ட்ரா தான் வரும். கரெக்டாக? அடுத்து வந்து டெரஸ் வாட்டர் டேங்க். டெரஸ் வாட்டர் டேங்கை பொறுத்து நார்மலாக வந்து அந்த 1900 2000 வந்து ஒரு ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் சின்டெக்ஸ் டேங்கோ இல்லை ஒயிட் கலர் சின்டெக்ஸ் டேங்கோ தான் வந்து கண்டிப்பாக வந்து அதுதான் கொடுப்பாங்க. அது அதன்படி கொடுத்தாலும் வந்து அது கரெக்டாக வந்து அந்த ரேட்டு கட்டேரி ஆகும். ஏன்னா ஆர்சிசி டேங்க் வேணும், ஆர்சிசி டேங்க் கட்டிட்டு அதில் வாட்டர் ப்ரூஃப் பண்ணி திரும்ப டைலெல்லாம் ஒட்டி வரணும் வந்து அது அடிஷனல் ரேட்டில் தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வாட்டர் டேங்கரை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆர்சிசி போர்ஷனாக போயிருது. அவர் கொடுக்கக்கூடிய ரேட்டில் வந்து பிளிந்த் ஏரியாவில் அந்த வாட்டர் டேங்க் வந்து ஆடிங் வராது ஸ்கொயர் ஃபீட்டில், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதே சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறான்னு ஒரு பார்ட்டை வாங்கி கொண்டு வைக்கிறாரு, அவரோட ஸ்கோப் வச்சு முடிச்சு விட்டுருவாரு. சின்டெக்ஸ் டேங்க்னா ஒரு செலவு பண்ணி அதை வந்து வாங்கி வச்சுருவாரு. ஆனால் ஆர்சிசியில் போடும்போது வந்து அது ஒரு அடிஷனல் ஒர்க்கு, காங்கிரீட்டு சர்ஃபேஸை வந்து அதுக்குன்னு சென்ட்ரிங் கம்பி காங்கிரீட்டு அப்புறம் வந்து திரும்ப பூச்சி வேலை டைல்ஸ் வேலை வாட்டர் ப்ரூஃப் அது ஏகப்பட்ட ஆக்டிவிட்டி பண்ணுறதால கண்டிப்பாக அது அடிஷனல் தான் வரும். ஸோ வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் வராத வேலைகள் வாட்டர் சம்பு, செப்டி டேங்கு, எலிவேஷன் ஒர்க்கு, காம்பவுண்ட் வால் ஒர்க்கு, டெரஸ் வாட்டர் டேங்க், இது 5 வேலை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் உள்ளடங்காது. இதுவும் ஒரு சில கான்ட்ராக்டர் ஒரு சில பில்டரை பொறுத்து வந்து செலவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒர்க்கு எடுக்கும் போதே வந்து சார் நான் உங்களுக்கு வாட்டர் சம்பு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறேன், இல்லை நான் உங்களுக்கு செப்டி டேங்க் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தரேன், இல்லை வந்து நான் உங்களுக்கு என்ன சார் வந்து காம்பவுண்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தரேன்னு சிலவங்க சொல்லி கமிட்மெண்ட்டுக்கு உள்ளாகி எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவார், இல்லை சார் இதெல்லாம் வந்து என்னோட ரேட்டில் இது வந்து வராது அடிஷனலாக தான் வரும்னு சொல்லி எடுக்கிறாங்க. அது ஆன் டைமில் வந்து நம்ம அந்த கஸ்டமரும் அந்த பில்டரும் என்ன டிஸ்கஸ் பண்ணி அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அந்த ரேட்டில் வந்து இது ஆஃபர் கொடுக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பில்டர் எடுக்கிற ஒரு முடிவு தான். அதுக்கு வந்து அந்த ஓனர் கமிட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் டிபெண்ட் அப்பான் அந்த அக்ரிமெண்ட் டைமில் அவங்க 2 மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன போடுறாங்களோ அவங்க ஆஃபர் கொடுத்தா பண்ணி தான் ஆகணும். அப்படி ஆஃபர் கொடுக்காத பட்சத்துக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து இதெல்லாம் அடிஷனலாக தான் வரும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வந்து பில்டிங்கை கொடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண கொடுக்கும்போது XYZ எந்த பர்சன்ட் யார் கான்ட்ராக்டோ பில்டரோ இன்ஜினியர் கொடுக்கும்போது வந்து என்னென்ன ஒர்க்கு அந்த ரேட்டில் வந்து இன்க்ளூட் ஆகாதுன்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிது. ஓகேவா? இது வீடு கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறது ஓனருக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை மற்ற மாதிரி வந்து ஏதாவது கான்ட்ராக்டர் பார்த்தாலும் ஓகே தான். மேலே இதே மாதிரி வந்து
புதிய ஒரு டெக்னிக்கல் வீடியோ வந்து நான் உங்களை தான் சந்திக்கிறேன். எஸ்பிபி ஹோம்ஸ் ரெண்டு உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். மேலும் நான் போடக்கூடிய இதே மாதிரி வீடியோ வந்து டெக்னிக்கல் வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.